the complete actor Mohanlal and a very dear Surya onto the stage. Good evening. First of all, thank you, Mr. Anand. Thank you, Surya sir, for making me a part of your movie, wonderful movie, Kaappaan. അഞ്ച് വർഷത്തിന് ശേഷമാണ് ഞാനൊരു തമിഴ് സിനിമ അഭിനയിക്കുന്നത്. എൻ്റെ പല സിനിമകളും തമിഴിലേക്ക് ഡബ് ചെയ്ത് വരാറുണ്ട്. മിസ്റ്റർ ആനന്ദ് ഈ സിനിമയിൽ അഭിനയിക്കണമെന്ന് പറയുന്ന സമയത്ത് സത്യത്തിൽ എനിക്ക് ആ സിനിമ ചെയ്യാനുള്ള സമയമുണ്ടായിരുന്നില്ല. പക്ഷേ മിസ്റ്റർ ആനന്ദിൻ്റെ നിരന്തരമായ, അദ്ദേഹം പറഞ്ഞില്ലെങ്കിലും വേറെ ആരെ കൊണ്ട് പറയിച്ചില്ലെങ്കിലും അദ്ദേഹത്തിന് ഈ സിനിമയിൽ ഞാൻ വേണമെന്നുള്ള വളരെയധികം ആഗ്രഹമുണ്ടെന്ന് എനിക്ക് മനസ്സിലാകുകയും മിസ്റ്റർ ആൻ്റണിയുമായിട്ട് അദ്ദേഹം സംസാരിച്ചതിൽ നിന്ന് എനിക്ക് മനസ്സിലായി. അങ്ങനെയാണ് ഈ സിനിമയിൽ അഭിനയിക്കാൻ ഞാൻ തീരുമാനിച്ചത്. പക്ഷെ ആ തീരുമാനം നല്ലതാണ് എന്നെനിക്കിപ്പോൾ മനസ്സിലായി. ഐ തിങ്ക് ഐ മേഡ് എ പ്രോപ്പർ ഡിസിഷൻ. താങ്ക് യു വെരി മച്ച്. കാപ്പാൻ ഒരു വലിയ ബിഗ് ബഡ്ജറ്റ് ഫിലിമാണ്. നേരത്തെ അതിനെ കുറിച്ചുള്ള ആൾക്കാർ പറഞ്ഞു, ബട്ട് വെരി വെൽ മെയ്ഡ് ഫിലിം ആണ്. കാര്യം ഞാൻ അഭിനയിക്കുന്ന സമയത്തും ഞാൻ ഡബ് ചെയ്യുന്ന സമയത്തും അത് മനസ്സിലായി. അതിൻ്റെ ആക്ഷൻ എന്ന് പറയുന്നത് ഇന്ത്യയിൽ മാത്രമല്ല യു കെ, യു എസ് എയിലൊക്കെ ഒരുപാട് സ്ഥലത്ത് പോയി അവർ ചെയ്തതാണ്. ആ സിനിമയിൽ ഒരു ആക്ഷൻ സിനിമ മാത്രമല്ല, ഫിലിം ഈസ് അബൌട്ട് റിലേഷൻഷിപ്പ് അല്ലേ. ഒരു സ്നേഹത്തിൻ്റെ ഒരു വലിയ ഒരു സന്ദേശം അതിലുണ്ട്. ഇറ്റ്സ് എ വെരി ബ്യൂട്ടിഫുൾ റിലേഷൻഷിപ്പ് വിത്ത് ദ പ്രൈം മിനിസ്റ്റർ ആൻഡ് ദിസ് മിസ്റ്റർ സൂര്യ ഈസ് പ്ലേയിങ് ദ എസ് പി ജിയുടെ ഒരു ഓഫീസർ റോളാണ്. എന്തായാലും ട്വിറ്ററിൽ ആ സിനിമ റിലീസാകുന്നുണ്ട്, അതിനെക്കുറിച്ച് കൂടുതലൊന്നും പറയുന്നില്ല. ആൻഡ് നേരത്തെ സംസാരിച്ചതുപോലെ മിസ്റ്റർ സൂര്യ ഈസ് എ വെരി കമ്മിറ്റഡ് ആർട്ടിസ്റ്റ്. 22 വർഷം കൊണ്ട് 37 സിനിമ ചെയ്തു എന്ന് പറയുന്നതിലുപരി അദ്ദേഹം ആ സിനിമയ്ക്ക് വേണ്ടി എടുക്കുന്ന തയ്യാറെടുപ്പ്, ഞാൻ പോലും അത്തരം കാര്യങ്ങൾ ചെയ്യാൻ സാധ്യതയില്ലെന്ന് ഞാൻ തോന്നുന്നു. ബട്ട് ഹിൽ ഗോ വെരി ഡീപ്പ് ഇൻ ടു ദറ്റ് ക്യാരക്ടർ, ഹിൽ സ്റ്റഡി ദ ക്യാരക്ടർ. ആൻഡ് നമ്മൾ ആ സിനിമ ഷൂട്ട് ചെയ്യുന്ന സമയത്ത് തന്നെ ദ വേ ഹി വാക്സ്, ദ വേ ഹി മൂവ്സ് അറൌണ്ട്, ദ വേ ഹി ടോക്സ്, എല്ലാം അദ്ദേഹം ഒരു എസ് പി ജി ഓഫീസറുടെ കൂടെ പോയി നിന്ന് പഠിച്ച് അങ്ങനെയാണ് ആ സിനിമ ചെയ്തിരിക്കുന്നത്. സോ ദാറ്റ് കമ്മിറ്റ്മെൻറ്റ് വിൽ ഡെഫിനറ്റ്ലി റീപേ, ഐ തിങ്ക് സോ. ആൻഡ് ഓഫ് കോഴ്സ് ദ എൻറ്റയർ ടീം ആ സിനിമയുടെ ഏറ്റവും നല്ല ആൾക്കാരാണ്. അതിൻ്റെ മ്യൂസിക് മിസ്റ്റർ ഹാരിസ്, അതുപോലെ തന്നെ എൻ്റെ പ്രൊഡക്ഷൻ, എൻ്റെ ഡിറക്ഷൻ ഡിപ്പാർട്ട്മെൻറ്റ്, ക്യാമറ ആൻഡ് ആർട്ടിസ്റ്റ്, എല്ലാവരും അതിനെ പ്രോപ്പറായിട്ട് ആ സിനിമയായിട്ട് വെൽ കണക്റ്റഡ് ആണ്. പിന്നെ തീർച്ചയായിട്ടും മിസ്റ്റർ ടോമിച്ചൻ, താങ്ക് യു വെരി മച്ച്. ഈ സിനിമ കേരളത്തിലേക്ക് കൊണ്ടുവരാൻ നിങ്ങളെടുത്ത തയ്യാറെടുപ്പിനും ഒക്കെ വളരെ നന്ദി. ഇതിന് മോഹൻലാൽ, സൂര്യ, കെ വി ആനന്ദ് സിനിമ അല്ലാതെ അതിൻ്റെ മുകളിൽ ഒരു സിനിമ, അതുക്കും മേലെ ഒരു സിനിമയായി മാറാൻ ഞാൻ പ്രാർത്ഥിക്കുന്നു. വൺസ് അഗൈൻ താങ്ക് യു വെരി മച്ച് സൂര്യ, താങ്ക് യു ജയരാജ്, താങ്ക് യു കെ വി ആനന്ദ് സർ. ഡെഫിനറ്റ്ലി യു ഷുഡ് ടേക്ക് മീ ടു another film also coming in future. Very good evening. This evening, this time, with all of you, with sir on stage, will always be a lifetime memory for me. இங்க வந்திருக்கிற எல்லா புகைப்பட நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள், வெப்சைட்ஸ், சேனல்ஸ், ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற முக்கியமானவங்க, நண்பர்கள் எல்லாருக்குமே வணக்கம். இந்த படம் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான படம். கண்டிப்பாக வந்து லைகாக்கு தேங்க்ஸ், தோமச்சனுக்கு தேங்க்ஸ், பிகாஸ் இட்ஸ் அ வெரி வெரி பிக் பட்ஜெட் ஃபிலிம் ஃபார் மீ. பட் இன்னும் முக்கியமானது தேங்க்ஸ் டு ஆனந்த் சார் ஃபார் மேக்கிங் திஸ் ஹேப்பன் ஃபார் மீ. என்னோட லைஃப் டைம் எல்லாமே வந்து ஒரு பெரிய, என்னோட லைஃப் டைமில் ஒரு பெரிய பார்ட், ஒரு பெரிய பங்கு வந்து நம்மளோட பத்மஸ்ரீ, பத்மபூஷன், லெஃப்டினன்ட் கர்னல், ரெஸ்பெக்டட் ரெஸ்பெக்டட் லாலட்டன் அவர்கள் கூட சேர்ந்து பண்ணது வந்து எனக்கு ஒரு பெரிய பெரிய பிளஸ்ஸிங் மாதிரி. ஒரு சின்னதாக கரெக்ட் பண்ணிக்கிறேன், தயவு செஞ்சு சூப்பர் ஸ்டார்ஸ்ன்னு சொல்லிட்டு என் பேர் சொல்லிட்டு சார் பேர் சொல்லாதீங்க. தயவு செஞ்சு சார் எப்படி ஒரு பேனி என்ட்ரி மாதிரி, நான் வந்து ஒரு மஷ்ரூம் மாதிரி. ஸோ ப்ளீஸ் டோன்ட் கம்பேர் அஸ் அட் ஆல். ஐ ஆம் ஹேவிங் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி டு ஸ்டாண்ட் வித் ஹிம், பட் இட்ஸ் ஐ கெனாட் நோ பி கம்பேர்ட் அட் ஆல். ஸோ தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்க வேண்டாம், ஐ ஜஸ்ட் வாண்ட் டு கரெக்ட்.
I just feel always that way. Sir, கூட இந்த படம் பண்ணது வந்து பெரிய blessing மாதிரி நான் இதை பார்க்குறேன். Of course, sir கூட வந்து I have had those personal private moments before coming to a shoot on a shooting spot, work atmosphere. But work atmosphere nu varumbodhu sir London vandutaru, airport la land aayitaru, room ku vandutaru, ready aayitirukkaru, shooting spot vara porangumbodhu adu butterfly, cockroach, ella insect vandu paithukulla irundhuchu. I really didn't know what I was going to do in front of sir, on camera with sir, sharing screen space with him. அது நான் வாக்கெல்லாம் சொன்னார், ஏதோ கிண்டல் பண்ணுற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஃபர்ஸ்ட் ஷாட் ஐ ஹாவ் டு வாக் அண்ட் கம் அண்ட் பண்ணி ஒரு சல்யூட் அடிக்கணும், அது வரல எனக்கு. ஐ ரியலி குடன்ட் டூ தட் இன் ஃப்ரண்ட் ஆஃப் சார். ஐ ஹேட் மை ஓன் நோ இன்ஹிபிஷன்ஸ், ஐ ஹேட் டு கேதர் மை செல்ஃப். ஆனால் சாரோட பெரிய மனசு அப்படின்னா என்ன அவரோட தம்பி மாதிரி அணைச்சிக்கிட்டார். ஹி கேவ் ஆல் ஹிஸ் லவ், ஆல் ஹிஸ் சப்போர்ட் ஃபார் மீ. அது இல்லாட்டி நான் பண்ணியிருக்க முடியாது. அஃப்கோர்ஸ் சார் 188 ஃபில்ம்ஸ் ப்ளஸ் பண்ணியிருந்தாலும் ஹிஸ் ஃபில்மோகிராஃபி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டாம். வி ஆல் நோ வாட் மெமரிஸ் சார்ஸ் பீன் கிரியேட்டிங் ஃபார் அஸ் அண்ட் வாட் ஆல் ஹீ இஸ் கேபபிள் ஆஃப் டூயிங். பட் ஆன் அ ஷூட்டிங் ஸ்பாட், ஆன் அ ஒர்க் என்வாயர்மெண்ட், ஹிஸ் பர்சனல் பர்சனா அவரோட அவர் பிஹேவ் பண்ணுற விஷயம் வந்து வாஸ் லார்ஜர் தென் ஆல் ஹிஸ் ஒர்க். நான் அப்படி தான் ஃபீல் பண்ணேன். த வே ஹி கேவ் மீ கான்ஃபிடன்ஸ், த வே ஹி கேவ் மீ த ஸ்பேஸ், இல்லாட்டி பண்ணியிருக்கவே முடியாது. என்னால் வந்து இந்த படம் சார் படி நான் நடிச்சிருக்கவே முடியாது. தட்ஸ் ஹவு ஹீ பிஹேவ்ஸ் வித் எவ்ரிபடி. நான் அவர் கூட பர்சனலாக பிஹேவ் ஸ்பெண்ட் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே தெரியும் நான் நினைக்கிறேன். அவர் ஃப்ரெண்ட்ஷிப்பு கொடுக்குற டைம், பர்சனலாக கொடுக்குற டைம் வந்து சம்டைம்ஸ் இட் மேக்ஸ் யூ ஃபர்கெட் வாட் ஹீ இஸ் அண்ட் வாட் ஈஸ் அச்சீவ் அண்ட் வாட் ஈஸ் கிரியேட்டட். அப்படி ஒருத்தர் கூட வந்து எனக்கு ஒர்க் பண்ணது வந்து எனக்கு ஒரு லைஃப் டைம் மெமரி. தேங்க்யூ ஸோ மச் சார் ஃபார் ஆல் யுவர் டைம் அண்ட் ஃபார் ஆல் த லவ் யூ ஹவ் கிவன் ஆல் ஆஃப் அஸ். இட்ஸ் அ ஹியூஜ் பிளெஸிங் சார் ஃபார் ஆல் ஆஃப் அஸ், என்டையர் டீம். இட்ஸ் அ பியூட்டிஃபுல் மெமரி. நான் கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் என்ன சொல்கிறது, கிரீடியாக நானும் சார் அதை கேட்டிருக்கேன் சார், இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சீன்ஸ் கொடுங்க சார், நாங்கள் ரெண்டு பேருக்கும் மோர் ஷூட்டிங் டேஸ், மோர் நம்பர் ஆஃப் ஷூட்டிங் டேஸ், மோர் சீன்ஸ் ப்ளீஸ்னு நான் வந்து கேட்டிருக்கேன். அண்ட் ஆல்சோ I have to say, sir, கிட்ட வந்து இன்னும் கற்றுக்கிட்ட விஷயம், ஒரு எப்படி இந்த ரைட்டர்ஸ் பிளாக் இருக்கும் அது மாதிரி ஆக்டர்ஸ் பிளாக்னு ஒன்று இருக்கும். ஐ சம்டைம்ஸ் திங்க் லைக் வை ஆம் ஐ டூயிங் திஸ் அப்படின்னு. ஐ டென்ட் லைக் சீயிங் மை செல்ஃப் ஆன் ஸ்க்ரீன். அதுக்காக தான் வந்து ஐ கீப் சேஞ்சிங் மை லுக்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஐ டோன்ட் வாண்ட் டு பி சூர்யா ஆன் ஸ்க்ரீன். பட் சாரை வந்து காயங்குளம் குச்சுவனியில் பார்த்தேன், அதுக்கப்புறமா வந்து இப்போது மேட் இன் சைனா, அப்புறம் இப்போ காப்பான் அண்ட் நவ் திஸ் ஃபிலிம் பிரியதர்ஷன் சார்ஸ் ஃபிலிம் வரைக்கிறலாம் வந்து எப்படி மாறிட்டே இருக்கார் அப்படின்ட்டு வந்து எவ்ரி டைம் சார் இஸ் ஆல்வேஸ் இன்ஸ்பைரிங் அண்ட் சர்ப்ரைசிங் அஸ். ஐ ரியலி விஷ் ஐ கேன் ஸ்பெண்ட் மோர் டைம் வித் சார். ஆல்சோ வாண்ட் டு தேங்க் ஆல் த லவ் ஃப்ரம் த மீடியா விச் இஸ் அன்கண்டிஷனல் அண்ட் விச் இஸ் ஆல்வேஸ் தேர். அண்ட் ரீசன்ட்லி ஐ ஆல்சோ காட் டு சி பிருத்விராஜ் லூசிஃபர். அமேசிங் ஒர்க். Wishing all the best to the team to go ahead and do the second part. We want to see Lucifer 2 also. And also loved Vere, Manu Ashokan and Sanjay Bobby and Parvati, everybody in the team. I really, really loved that film. I have a lot of respect for the movies and everything you create here.